कृष्ण हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे, हरे कृष्ण हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे, हरे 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 कृष्ण हरे राम हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम हरे, हरे कृष्ण कृष्ण हरे राम हरे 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 हरे, हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे हरे,
Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, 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 Hare Krishna, Krishna Hare Rama, Hare Krishna, Krishna Hare Rama, Hare Krishna, Hare Rama, Hare Krishna, Krishna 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 Hare Rama, Hare Krishna, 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 Mataji, Hare Krishna to all. Hare Krishna Prabhuji, pranams Prabhuji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji, pranams. Okay. 4 minutes இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது சுதாமா சேவா ஃபார்ம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் நீங்கள் எல்லாரும் ஃபில் பண்ணி உங்களால் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவசியம் பண்ணணும். சரிங்களா? டெம்பிளுக்குன்னு நம்ம வந்து ஒரு 501 இல்லை 1001 நம்ம ஏர்ன் பண்ணுற மணியில் மாதத்துக்கு கொடுக்கறதுன்றது ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஒரு தடவை ஷேர் பண்ணி டிஸ்கஸ் பண்ணோம். அந்த காலத்துலலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாமிக்குன்னு கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க எப்பயுமே. அதுதான் வழக்கம். ஒரு மாதமும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்பயும் அந்த நல்ல ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ மந்த்லி 1001 அந்த மாதிரி நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னா நிறையாவும் பண்ணலாம். மினிமம். சரிங்களா? அது வந்து நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் கிருஷ்ணா சர்வீஸில் நம்மளை நல்லபடியாக என்கேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றது தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 3rd சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுபஸ்ரீ மாதாஜி, லதா மாதாஜி, ராதாகிருஷ்ணன் பிரபுஜி, Hare பிரணாம். Krishna Mataji. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, சண்முகம் பிரபுஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. பிரணாம்ஸ் பிரபுஜி. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். 3rd சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்மயோகம் அதுதான் நம்ம பார்க்க போகிறது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஸோ நம்ம லெவல் 2ல் இருக்கும். அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்டர் செகண்ட் சாப்டர் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து அர்ஜுன விஷாத யோகம், அதுதான் நம்ம பார்த்தது. அதுக்கு அடுத்தது செகண்ட் சாப்டர் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அது வந்து கீதையோட சுருக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சம்மரி ஆஃப் கீதா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இது ரெண்டுத்துலேயுமே ஃபஸ்ட்டு அர்ஜுன விஷாத யுகத்தில் அர்ஜுனனோட கவலைகள் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். பார்லி பிளாட்ஃபார்மில் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சிரமங்களை கொடுத்தது, அவங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ண விடாமல் அவங்களுக்கு சிரமங்களை குழப்பங்களை கொடுத்தது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் நல்லபடியாக உபதேசம் பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்ம செகண்ட் சாப்டரில் நல்லபடியாக பார்த்தோம். அதில் வந்து கர்ம யோகா, அதாவது நிஷ்காம கர்ம யோகா, புத்தி யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம், இதெல்லாமே பகவான் நல்லபடியாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சித்தாமணி அவங்கள பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த உபதேசங்கள் எல்லாம் நமக்குமே வந்துட்டு அவசியம் தேவை. ஒரு ஹியூமன் லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். ஏன்னா அர்ஜுனருக்கு எந்தெந்த இடத்துல அர்ஜுனர் சொல்கிறாங்களோ பகவான், அந்த இடத்துல நம்மளை தான் நம்ம நினச்சிக்கணும். சரிங்களா? அவங்களுக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் டியூட்டி போர் பண்ணுறதுன்னா நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படி அதை வந்து நம்ம பானஃபைட் பரம்பராவில் கனெக்ட் ஆகி நம்ம கரெக்டாக நம்ம அதை பண்ணணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு பரோ தர்மத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தரணும், சுய தர்மத்துக்கு கிடையாது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து அத்தியாயம் 3 கர்ம யோகம். அதுதான் நம்ம பார்க்குறது செயலின் யோகம். யோகம்னா ஆத்மாவையும் பகவானையும் இணைக்கிற ஒரு சாதனம். சரிங்களா? பரமாத்மாவையும் ஆத்மாவையும் இணைக்கிற சாதனம் அதுதான். அது வந்து கர்மம், செயல் மூலியமா, கர்மான செயல், செயல்கள் மூலியமா நம்ம ஆத்மா பரமாத்மாவோட இணையலாம். அதுக்கப்புறம் ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதன் மூலியமா, அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகத்தின் மூலியமா, சரிங்களா? அதுக்கப்புறம் பக்தி யோகத்தின் மூலியமா, இந்த மாதிரி யோகங்கள் நம்ம பகவத்கீதையில் பார்க்குறோம். அதுலேயே உயர்ந்தது என்ன அப்படின்னா பக்தி யோகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? செயலின் யோகம், இன்னைக்கு நம்ம பார்க்கறது கர்ம யோகம் அப்படின்றதான். பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மங்களாச்சரண்? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदामह्यं तदादि स्वयं हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कंचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये पांचकल्पतरूपस्य कृपा सिंधुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्णा प्रभु। ரொம்ப அழகாக வாசிச்சு கொடுத்துருக்கீங்க. அவனோட அனுகிரகம் ஆச்சாரியர்களுக்கு நம்மளோட கிராட்டிடியூடையும் நம்ம ப்ரேயர்ஸ் நம்ம சமர்ப்பிக்கிறது தான் மங்களாச்சரண் அப்படின்றது. ஏன்னா அவங்களோட கைடன்ஸில் தான் நம்ம இப்போ எல்லாமே நம்ம லேர்ன் பண்ணுறோம். பகவத்கீதையில் நம்மளாம் தனியாக லேர்ன் பண்ண முடியுமான்னா முடியாது. இல்லைங்களா? கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா பகவான் என்ன விஷயத்தில் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்கன்னு? அது முடியாது. ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு இப்போ இவ்வளோ அழகாக கையில் வந்து கிடைக்குது அப்படின்னா ஆச்சாரியர்கள் பரம்பரை மூலியமாக தான். ஸோ அவங்களுக்கு நம்மளோட நன்றிகளையும் வணக்கங்களையும் நம்ம தெரிவிக்கிறது தான் நம்மளோட ப்ரேயர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பக்தியில் நல்லா முன்னேற்றம் அடையணும். அதுக்காக நம்ம மங்களாச்சரண் வாசிச்சுட்டு நம்ம எப்பயுமே நம்ம வந்துட்டு தொடங்கணும் கிளாஸ். அதுதான் சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம செய்வோம் இல்லைங்களா? வீட்டில் இப்போ ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு புனிதமான நீரை தெளித்து அதுக்கப்புறம் விளக்கேற்றுவோம். அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி நம்ம வந்து இப்போ ஞானத்தை நம்ம விருத்தி பண்ணிக்க போகிறோம். அதுவும் பகவான் உபதேசம் பண்ண பகவத்கீதை உபதேசங்கள். அப்போ அதுக்கும் நம்மளுக்கு என்ன வேணும், அந்த மங்களகரமான ஒரு ஆரம்பம் வேணும். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து மங்களாச்சரண பரம்பரைக்கு நம்ம, ஏன்னா அவங்களோட கைடன்ஸ் இல்லைன்னா நம்மளால இதெல்லாம் தெரிஞ்சிக்கவே முடியாது இல்லைங்களா? ரொம்ப இரக்கத்தோடு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாங்க எவ்வளோ ஃபாலன் சோல்ஸு அப்படி இருந்தும் என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு மந்திரம் கொடுக்குறாங்க, பரம்பரையோடு இணைக்கிறாங்க. கிரந்தங்களை நமக்கு அழகாக அர்த்தத்தை அதே மாதிரியே சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். லைஃப்பில் யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதுதான் நம்ம உணர வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது.
எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுலலாம் எனக்கு விருப்பம் இல்லை, அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் சும்மா அவங்கள செய்யறது அப்படின்ற மாதிரி தான் பொதுவா மெட்டீரியல் பீப்புள நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க இதோட அருமை, இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுதோ அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளவு காலத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்ட்டு. மறுபடியும் பிறப்பிறப்பு சோஷியல மாட்டி அகப்பட்டு என்ன ஆகுறாங்க, சின்ன பின்னமாகறாங்க இல்லைங்களா? அதுதான் அங்க நடக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ரொம்ப ஃபார்ச்சுனேட், நம்ம ஹியூமன் லைஃப்ல இது ரொம்ப ஃபார்ச்சுனேட்டா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை நம்ம வந்து சும்மா ஏதோ நம்ம சரி வாய்ப்பு இருக்கு அதனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படி கிடையாது. இதை நம்ம வந்துட்டு முக்திக்கான பாதையை எடுத்துக்கிட்டு நமக்கு இந்த பிறவியில யமதர்மன் வரக்கூடாது, யமதர்ம தூதர்கள் வரக்கூடாது, விஷ்ணு தூதர்கள் தான் வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? 16 சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி பரம்பரையில நம்ம தீட்சை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யம தூதர்கள் வர மாட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. சரிங்களா? குருவோட கைடன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா. ஸோ இவ்வளோ ஈஸியான ஒரு ப்ராசஸ் தானே, இதில் ஏதாவது சிரமம் இருக்கா அப்படின்னா இல்லை. அதே இது எல்லாமே நமக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறாங்க. அது வேற ஒன்று இருக்கு இல்லைங்களா? மெனக்கெட்டு மேங்களூர் இஷ்கான்ல ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்தா பிரபுஜி நமக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே அப்படியே நம்மளுக்கு என்னன்னா ரொம்ப அனுகிரகத்தோட அமைஞ்சிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? ஒண்ணே ஒண்ணு நல்லபடியா நம்ம இது எல்லாத்தையும் சேகரிச்சு நம்ம என்ஜாய் பண்ண இன்னொரு தடவை இன்னொரு கர்ப்பப்பைய பார்க்கக்கூடாது அப்படின்றதான் எய்மா இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு முறையில இதெல்லாம் ரொம்ப வேல்யூ பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? இதுதான் வாழ்க்கையோட பிடிமானம் அப்படின்ற முறையில நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு நம்ம வந்துட்டு சாப்டர் 3 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சாப்டர் 2ஓட ரீகேப் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து 2.11 to 30 வரைக்கும் நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ சரீரம்ன்றது வெறும் வெஹிக்கல் தான். அது வந்து பழசாச்சுன்னா எப்படி நம்ம ட்ரெஸ் எடுத்து போட்டு வேற புது புது ட்ரெஸ் எடுக்கிறோமோ அது மாதிரி தான். சரிங்களா? சரீரத்துக்கு ஆத்மால ஒரு வேல்யூவும் கிடையாது, அது பிணம் தான். சரிங்களா? இந்த அச்சித்து தான், பஞ்சபூதங்கள், இந்த லேப்டாப்பு சோஃபா இதெல்லாம் இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு மேட்டர் தான், மெட்டீரியல் விஷயம். ஆத்மா தான் நித்தியமானது. அப்ப ஆத்மாக்கு என்ன வேணும்? பக்தி வேணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து இன்பம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து பகவான் வந்து போர் பண்ணலனா தான் உனக்கு வந்து கஷ்டம், உன்னை வந்து எல்லாரும் எழுந்து பேசுவாங்க. போர் பண்ணி அதுல நீ ஜெயிச்சேன்னா உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும், தோத்து போயிட்டுனா தர்மத்துக்காக போர் பண்ணதுனால சத்திரியனோட அந்த டியூட்டியை செஞ்சதுனால சொர்க்கம் கிடைக்கும். அதனால போர் பண்றதுனால தான் உனக்கு இன்பமே தவிர போர் பண்ணலைன்னா உனக்கு எல்லாரும் உன்னை இகழ்ந்து பேசுற அந்த துன்பத்தை நீ உன்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் பாவச் செயல்கள், பக்தியில செயல்படுறது என்னைக்குமே பாவம் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இப்ப அர்ஜுனன் வந்து அவங்களோட சொந்த சந்தோஷத்துக்காக பலனை எதிர்பார்த்தா பண்றாங்க இந்த போரை, இல்ல பகவானுக்காக பண்றாங்க, தர்மத்துக்காக. அப்ப அது பக்தி செயல்பாடு. அதுல அவங்க யாரையாவது அழிச்சா கூட, குருவியை அழிச்சா கூட அதுல அவங்களுக்கு பாவம் கிடையாது. அதுக்கு தான் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா ஆர்மி பீப்புள் கவர்மெண்ட்டோட கைடன்ஸ்ல போர் பண்றாங்க கண்ட்ரியை பாதுகாக்கணும்னா அவங்களுக்கு அதுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்காது. தனிப்பட்ட முறையில செஞ்சாதான் பனிஷ்மெண்ட் இல்லைங்களா? ஸோ அதனால பகவானுக்காக செய்யப்படுற எந்த ஒரு செயலையும் பாவம் வராது. குடும்ப பாரம்பரியம்லாம் வந்துட்டு சீர்குலையும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அல்லது வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள். ஏன்னா நிறைய பழைய பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யுகமே மாறப்போகுது இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் இருமனம், உறுதியோட நம்ம என்னைக்கு எப்போ பண்ணணும்? நமக்கு எப்பயுமே கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னா நம்ம செய்யற செயல்ல தர்மத்துல, சரிங்களா? அதுல கன்ஃபியூஷன் நம்ம பரோதர்மத்தை கையில எடுத்துடணும். எப்பயுமே நம்ம பகவானுக்கு நம்ம சேவை செஞ்சோம்னா அதுல நமக்கு என்னைக்குமே வீழ்ச்சி கிடையாது. சரிங்களா? அதனால நம்ம வந்து பரோதர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுனருக்கு நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்ப அர்ஜுனனுக்கு வந்துட்டு ஒரு குழப்பம் வந்துடுது. என்ன அப்படின்னா சித்தமுனி பத்திலாம் சொல்லியிருப்பாங்க. பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் போர் பண்ணு அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப இந்த போர் வந்து ரொம்ப பெரிய ஒரு போர் இல்லையா? நெறைய பேர் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு போர் மகாபாரதம்ன்றது. ஸோ அதனால இதுல மறுபடியும் நீ இந்த போர்ல நீங்க பங்கெடுக்க சொன்னீங்க. பக்தி தான் சிறந்ததுன்னா நான் ஏன் போர் பண்ணணும்? அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? அப்ப துரத்தல் அல்லது செயல். எத நான் பண்ணணும்? எனக்கு எது நல்லதோ அத எனக்கு குடுங்க. ஒரு உபதேசம், ஒரு வழி காட்டுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்ப நிஷ்காம கர்மயோகம் அதுதான் உயர்ந்தது அப்படின்றத பகவான் வந்து சொல்லுவாங்க. கர்மகாண்ட கர்ம யோகத்தை பத்தி விளக்கி கொடுப்பாங்க. எடுத்துக்காட்டாக நம்ம என்னைக்கும் இருக்கணும் அப்படின்றத
நமக்கு உபதேசம் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். நேற்றுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? 63 64 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். உம், புலனின்ப பொருட்கள், அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உலகத்தில் நம்மளை சுற்றி நிறைய புலனின்ப பொருட்கள் இருக்கும். அதில் எந்த ஒரு விஷயம் நம்மளை வீழ்ச்சி அடைய வைக்குதோ, பிறப்பிறப்பு ஸ்டேஷனில் கொண்டு போய் விடுதோ, அந்த பொருட்களில் நம்ம அந்த மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் ஈடுபடக்கூடாது. அதே போல் புலனின்ப பொருட்களை நம்ம என்ன பண்ணோம்? கிருஷ்ண பக்திக்காக நம்ம கொண்டு வரணும். ஃபேமிலியும் சரி, நம்மளோட சரீரமும் சரி. இப்போ நம்மளோட சரீரம் இருக்குது, இதை நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ண பக்தியில் நம்ம கொண்டு வரலாம். அப்போ அது சரியாக இருக்கும். அதே சரீரத்துக்கு தேவையானது மட்டுமே கிருஷ்ணா இல்லாமல் நம்ம செய்யும்போது அது புலனின்ப விஷயமாயிடும். அதில் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபேமிலி இருக்குது. ஃபேமிலி நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தியில் கொண்டு வரணும். ஏன்னா எல்லா ஆத்மாவும் பகவானை அடையிறதுக்கு அதுதான் அல்டிமேட் கோல் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம ஏதுவாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், நம்மளோட கேஜெட்ஸு, எந்த ஒரு அச்சித் விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுக்காக நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத பார்த்தோம் லெசனாக. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஐ மீன் தேர்ட் சாப்டர் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்றத நமக்கு வந்து பகவான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு சேரியட்டு நேற்றுக்கே பார்த்தோம். ஒரு குதிரை வண்டியோட நம்மளோட சரீரத்தை ஒப்பிட்டு பார்க்குற ஒரு நிலை. இது வந்து நம்ம மறுபடியும் லாஸ்ட் ஸ்லோகத்தில் பார்ப்போம். சரிங்களா? புலன் பொருட்களை விட வந்து புலனை விட விழுந்தது மனம், மனதை விட விழுந்தது புத்தி, புத்தியை விட இருந்தது ஆத்மா அப்படின்ற ஸ்லோகம் வரும். அப்போ நம்ம இன்னொரு நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 3.1 ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माताजी। कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्माणि घोरे मां நியோஜனார்தனனே. கேசவனே பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப அர்ஜுனர் சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல ஜனார்தனா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மக்களை பாதுகாப்பவர் அப்படின்னு ஜனங்களை. சரிங்களா? ஜனார்தனா பகவானோட பேரு. கேசவா அப்படின்னு சொல்றாங்க. கேஷிகின்னு அழிச்சவங்க. சரிங்களா? அவங்கள அழிச்சவங்க. அந்த பேரை சொல்லி பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது. ஏன்னா புத்தியை பயன்படுத்தி பக்தி பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா பகவான்? அதுதான் சிறந்தது அப்படின்னா ஏன் இந்த போர்ல என்னைய மறுபடியும் நீங்க என்ன பலவந்தமா ஈடுபடுத்துறீங்க அப்படின்றத கேக்குறாங்க. சரிங்களா? அதுதான் வந்துட்டு கொஸ்டினா இருக்கு இதுல. இதுல வந்துட்டு பர்பட்ல பிரபுபாத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. கிருஷ்ண பக்தின்றது செயலற்ற நிலை அப்படின்றது கிடையாது. ஒரு லேசினஸ் கொடுத்துருமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? சரி, சாண்டிங் வேலை சொன்னாங்க, நான் நேரமும் சாண்டிங் பண்ணி கிருஷ்ணாவே மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அதுதான் கிருஷ்ண பக்தி அப்படின்றதுன்னா அது இல்லை. நம்மளோட பிசிக்கல் டியூட்டியும் நம்ம செய்யணும். சரியா? கிருஷ்ண பக்தின்றது ரொம்ப ஆக்டிவா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய சேவைகள் செய்யணும், நல்ல நம்ம வந்து பக்தி பண்ணணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ். ஸோ அதனால நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்து கிருஷ்ண பக்தி அப்படின்றது வந்து ஒரு லேசினஸை கொண்டு வராது. நிறைய சேவைகள் செய்யணும், கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தோம்னா நல்ல பக்தி பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுதான். ஸோ இப்போ நம்ம 3.2 ஸ்லோகமும் நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसु मे तत्येकं वद निश्चित्य येन श्रेयो अहम् अनुप्नुयाम्. இரண்டு வழிகளை ஒன்று போல் கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப 2 வழிகளா சொல்றாங்க. ஒண்ணு புத்தியை யூஸ் பண்ணி பக்தி பண்ணணும்னு சொல்றாங்க. சித்தாமுனி மாதிரி இருந்து நல்ல பக்தி பண்ணணும்னு. ஆமை கூட்டுக்குள் அவைங்களை அடக்குதல் போல அந்த இந்த விஷயங்கள்ல மெட்டீரியல் விஷயங்கள்ல ஈடுபடாத அப்படின்றத சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாங்க? போர் பண்ண எழுந்து போர் பண்ண அர்ஜுனா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அப்போ இந்த 2 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கேட்டு தான் அர்ஜுனர் சொல்றாங்க, 2 வழிகளையும் ஒன்று போல கூறும் உமது அறிவுரையினால் எனது புத்தி பேதலித்திருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. சரியா? அதனால எது எனக்கு நல்லதோ அதை எனக்கு முடிவாக சொல்லுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அர்ஜுனர் அந்த குழப்பம் இருந்ததுல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதோட எல்லா
குழப்பத்துக்கும் பகவான் வந்து செகண்ட் சாப்டர்லேயே கொடுத்துட்டாங்க ஆன்சர்ஸ், உபதேசங்கள்லாம். இனிமேல் என்ன அப்படின்னா இன்னும் இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் தான், சரிங்களா, நம்மளுக்குலாம். ஏன்னா நம்மளாம் வந்துட்டு ரொம்ப ஃபாலன் சொல் இல்லையா. வெறுமனே வந்துட்டு செகண்ட் சாப்டரோட முடிச்சு கிருஷ்ண பக்தி பண்ண அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. இன்னும் ஈவன் 700 ஸ்லோகம் படித்ததுக்கப்புறம் கூட இன்னும் சிரமம் இருக்குது இல்லையா எனக்குலாம். ஸோ அதனால் இனிமேல் வர ஸ்லோகங்கள்லாம் இன்னும் இன்டெப்த்து நம்ம வந்து பகவானை பற்றி, பக்தி, இந்த முக்குணங்கள் பற்றி, கர்மாவை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமாக தான் பகவானோட உபதேசங்கள் இருக்கும், சரிங்களா. ஸோ இப்போ ரெண்டுமே ஒன்று மாதிரி சொல்கிறாங்க பகவான். ஸோ எனக்கு எது நன்மை அப்படின்றத எனக்கு வந்து முடிவாக எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. அர்ஜுனுக்கு கேட்குறாங்க, ஓகேங்களா. 2.47 நம்ம பார்த்தோம், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் செயல்கள் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம ஒரு செயல் நடக்குதுன்னா அதுக்கு 5 காரணங்கள் பொருந்தி வரணும், அப்பதான் அந்த செயல் வந்து முழுமையாக நடக்கும். அப்படி நம்ம மட்டும் காரணம்னா நம்ம சரி எல்லா செயலும் வெற்றியில் அடையணும் இல்லையே, நமக்கு நிறைய செயல்கள் தோல்வியும் போகுது. அப்போ ஏதோ இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன இருக்குது அப்படின்றத 18th சாப்டரில் கொடுத்துருப்பாங்க. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பகவான் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. நம்மளோட விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும், ஆனால் பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ அந்த செயலை செய்கிறதுனால நீ தான் செய்யணும்னு நினச்சிக்காத. அதே சமயத்தில் எதுவுமே என்னதில்லை அப்படின்னும் போது நான் ஏன் கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லி கடமையை செய்யாமலும் இருக்காது, கடமையை செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஸோ பற்றுதல் இல்லாமல் நம்மளோட கடமையை நம்ம செய்யணும் அப்படின்றத பகவானோட தீர்ப்பாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா. ஸோ சோயிங் த சீட்ஸு, ஆனால் ஃப்ரூட்ஸ் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, அதுதான், சரிங்களா. நம்ம செயல்களை பண்ணணும், பலன்களை எதிர்பார்க்கக்கூடாது, ஏக்கம் மத அப்படின்றத பார்த்தோம். இப்போ 3.3 ஸ்லோகம் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. லோகேஸ்மின் விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயான ஞான யோகேன சாங்கியானம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆக மொத்தத்தில் என்னன்னா 2 டைப் ஆஃப் பீப்புள் வந்து பகவான் சொல்றாங்க, சரிங்களா. செல்ஃப் ரியலைசேஷனுக்கு, ஆத்ம உணர்வுக்கு வரவங்கள சாங்கிய பிலாசபி அப்படின்றது என்ன அப்படின்னா சரீரமல்ல ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல இந்த ஜட விஷயங்களையும் ஆத்மா, அதுக்கப்புறம் பரமாத்மா, இதை பிரித்து பார்த்து அதில் வந்து அதாவது வந்து கபிலரோட உபதேசங்கள் இருக்கும் பாகவத்தில் 3rd cantoல. அதில் வந்து சரீரம் வேறு ஆத்மா வேறு, ஆத்ம நிலையிலேருந்து நம்ம பக்தி பண்ணணும். அதை வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகாக கபிலர் பகவானோட இன்கார்னேஷன் தான், பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. ஸோ அந்த ஒரு ரீதியில் பார்க்குறதுன்றது சாங்கிய ஃபிலாசபி. பக்தி, அந்த பக்தி தொண்டினாலையும் தன்னுணர்வை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு பகவத்கீதையில் நம்மளுக்கு பிரத்யேகமாக கொடுக்கறது. பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா. என்ன பக்தி சேவை அப்படின்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், சாக்கியம், தாசியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 வகையான பக்தி இருக்கு. அந்த சேவைகளில் நம்மளை ஈடுபடுத்தி நம்ம என்ன பண்ணணும், பகவானோட நாமரூப குணலீலைகளில் நம்மளை முழுமையாக நம்மளை ஈடுபடுத்திக்கிறது, சரிங்களா. நல்ல நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், ப்ரிஸ்கிரைப் டியூட்டியா நிறைய கேட்கணும், கிருஷ்ண கதா, சரிங்களா. இதை பற்றி நம்ம வந்துட்டு பக்தி யோகத்தில் இன்னும் நல்லபடியாக நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு என்னென்னா பக்தி தொண்டிலையும் சிலவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுணர்வை அடைய முயல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ 2 டைப் ஆஃப் டிரான்சென்டென்டலிஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். ஒருத்தவங்க சாங்கிய ஃபிலாசபி ஃபாலோ பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு, சரிங்களா. மதமும் தத்துவ ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சி, மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸு, சரிங்களா. தத்துவம் இல்லாத மதம் வந்து வெறும் மன எழுச்சி. மதமற்ற தத்துவம் வந்து அது வந்துட்டு மனக்கற்பனையே, சரிங்களா. ரெண்டுமே வந்துட்டு முழுமையே அடையாது, ரெண்டுமே இருக்கணும். தத்துவம் நிறைந்த அந்த மதம் அப்படின்ற போது தான் அது வந்து முழுமை அடையும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஒன்று இல்லாமல் இன்னொன்று இருந்தாலுமே அது வந்து ஸ்பெகுலேஷன்ஸ் தான், அது முழுமை அடையாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். கன்ஃபியூஷன் தான் இருக்கும் அதில். அடுத்தது வந்து ஸ்லோகம் 3 and 4 பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந கர்மாணாம் அனாரம்பான் நைஷ்கர்மன் கர்மம் புருஷோ
स्नुते न च சந்நியாசனாத் ஏவ சித்திம் சமதி கச்சதி. செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவமடைதல் என்பதும் இயலாததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி இப்ப 2 டைப் ஆஃப் டிரான்செண்டலிஸ்ட் சொன்னாங்க. சாங்கிய பிலாசபி ஃபாலோ பண்ணி சரீரம் வேறு ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பக்தி சேவையில வர்றது. இன்னும் சொல்ல போனா அதுல எப்படி இருப்பாங்கன்னா சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்றதுல அதை ஞான யோகி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மெடிடேஷன் பண்ணுவாங்க. அந்த ஒரு நிலையை நம்ம அதுல பார்ப்போம். பக்தி அப்படின்னும் போது முழுக்க முழுக்க பகவான்கிட்ட தன்னை வந்துட்டு பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கிறது. இந்த 2 டைப் ஆஃப் டிரான்செண்டலிஸ்ட் நம்ம பார்க்குறோம். அப்ப செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. இது நம்ம நேர்த்திக்கே நிறைய ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். ஏன்னா செயல் பண்ணாம நம்மளால இருக்கவே முடியாது. ஆசைப்படாமலோ செயல் பண்ணாமலோ நம்மளால இருக்கவே முடியாது இல்லைங்களா? அப்படி இருந்தும் நான் செயல்லேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பக்தி சேவையில் ஈடுபடாம இருந்தாங்க அப்படின்னா துறவால மட்டுமே ஒருவங்களால பக்குவம் அடைய முடியுமா அப்படின்னா இயலாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு உட்பார்வை என்னன்றதை பார்க்கலாம். பக்குவமற்ற துறவினால் எந்த பலனும் இல்லை, வீழ்ச்சி கிடைக்கும். சரிங்களா? துறவுன்றது ரொம்ப நம்மளை வந்துட்டு எல்லாத்துலேயும் வந்து நம்ம என்ன பண்ணால் நம்ம சென்சஸ்ஸு மைண்டு அப்புறம் வந்து இந்த மூச்சு காற்று இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு மாதிரி சமநிலைக்கு கொண்டு வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்மளால அந்த சமாதி நிலை அப்படின்ற நிலைக்கு நம்மளால போக முடியும். இதுல ஏதாவது அது வந்து அஷ்டாங்க யோகத்துல பார்ப்போம். யமா நியமா ஆசனா பிராணாயாமா பிரத்யாகரா தாரணா தியான சமாதின்னு இல்லை ஏதாவது ஒரு லிம்பு சரியா இல்லைனாலும் ஃபால் டவுன் வந்துடும். சரிங்களா? அஷ்டாங்க யோகத்துல. ஸோ அந்த வகையில பக்குவமற்ற துறவினால் என்ன ஆகும் அப்படின்னா எந்த பலனும் இல்லை அப்படின்னு நம்ம எங்கே தெரிஞ்சுக்கணும். ஃபால் டவுன் தான். அவங்களால வந்துட்டு அந்த முன்னேற்றத்துல ரொம்ப சிரமப்படுவாங்க. சரிங்களா? வீழ்ச்சி அதாவது டிஸ்ட்ராக்ஷன் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் விதிக்கப்பட்ட கடமையின் நோக்கம் வருவது இதயத்தை தூய்மைப்படுத்துவதாகும். ஆனால் இதே நம்ம வந்துட்டு நம்மளோட கடமை இப்போ நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன கலியுகத்தில் அப்படின்னா நம்ம பகவான் யாரினா நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும், ஹரிநாமத்தை உச்சரிக்கணும், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த மாதிரி உச்சரிக்கிறதுனால விதிக்கப்பட்ட கடமை நமக்கு அது ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு சாண்டிங் பண்ணணும். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா நம்மளோட இதயத்தை தூய்மைப்படுத்துறது. பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா பாகத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. பகவான் நாமம் சொல்ல சொல்ல நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். சரிங்களா? சரீரத்தில் உள்ள பாபங்கள் தொலையும். அதுக்கப்புறம் நம்மளோட இந்த அனர்த்தங்கள் எல்லாமே போகும். இந்த காமம் கோபம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் நம்மளை விட்டு விலகும். அப்போ நம்மளை அது தூய்மைப்படுத்தும் அப்படின்னு. ஸோ நம்ம நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ண நம்ம இதயம் என்ன ஆகுது, தூய்மையாகுது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதே நம்ம சாண்டிங்கு இல்லை டிவோஷனல் சர்வீஸ் இதெல்லாம் ஈடுபடாமல் பற்றுதலே இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு நிலையில் இருக்கோம் அப்படின்னா அது நம்மளால அப்படி இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போலாம் கூட இந்த மெடிடேஷன் சொல்லுவாங்க. எதையுமே நினைக்காதீங்க, அப்படியே பிளாங்கா அப்படியே அமைதியாக உட்காருங்க. அந்த மாதிரிலாம் வந்து அது ரொம்ப சிரமம். எப்போ நம்ம நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நிறைய நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான இந்த விஷயங்கள்ல நம்ம வந்துட்டு வீழ்ச்சி அடைவோம். ஆனால் நம்மளோட கடமையை நம்ம சரியாக செஞ்சோன்னா ப்ரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம நல்லா பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த தூய்மை அப்படின்றது ஏற்படும். விதிக்கப்பட்ட கடமை நமக்கு கலியுகத்தில் சாண்டிங் ஹரிநாமம். அதனால நம்மளுக்கு தூய்மை ஏற்படுது. நம்ம பாபங்கள் தொலையும். அதே சமயத்தில் நம்மளோட இந்த அனர்த்தங்களும் நம்மள்ட்ட விலகும். கோபம்லாம் போகும். பேராசை இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட வராது. சரிங்களா? பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா. அப்போ விதிக்கப்பட்ட கடமைகள் பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடையவும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்மளுக்குன்னு என்ன கடமை இருக்கோ அதை நம்ம பற்றுதல் இல்லாமல் செய்யணும். பலனை எதிர்பார்க்கக்கூடாது. நான் வந்து சாண்டிங் பண்ணுறேன், இதனால என் குடும்பம் நல்லா இருக்கணும். நான் வந்து இந்த இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறேன், அதனால இந்த இந்த நல்லதெல்லாம் அப்படிலாம் இல்லாமல் என்ன பண்ண நம்ம பற்றுதல் இல்லாமல் நம்மளோட சர்வீஸை நம்ம நல்லபடியாக நம்ம செய்யணும், நம்ம டியூட்டியை. சரிங்களா? பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா 3.5 ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு நஹி கசித க்ஷணம் அபி ஜாதுதி ஷடத்ய கர்ம கிருத கார்யதே ஹய பக்ஷ கர்ம சர்வஹ பிரகிருதி ஞைர் குணைஹ பௌதிக
இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதும் இன்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி ஹரி போல் பிரபுஜி. பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்வோம். ஏன்னா நம்மளுக்கு சரீரம்னு இருக்குல்ல, அதுக்காகயாவது ஃபுட்டு க்ளோத்து அதுக்கப்புறம் வந்து ஷெல்டரு இதுக்காகயாவது ஏதாவது ஒரு வேலை செய்வோம். கரெக்டா? அப்ப அந்த செயலை நம்ம செய்யறோம்னாலே முக்குணங்கள் ஏதோ ஒரு குணத்தின் அடிப்படையில் தான் செய்வோம். கரெக்டுங்களா? எந்த செயல் செஞ்சாலும் ஒண்ணு சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம், இந்த 3 குணத்திலேருந்து தான் நம்ம செய்வோம். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இல்லாம நம்ம வந்து எந்த செயலுமே செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது. அட்லீஸ்ட் இந்த சரீரத்துக்கு பசிக்கும், சாப்பாடு வேணும். ஸோ நம்ம ஏதோ ஒரு செயலை செய்வோம். அப்போ ஏதோ அந்த செயல் வந்து கண்டிப்பா சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம், இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்தில் தான் இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடும்? கிருஷ்ணா ரிலேட்டடா செயல்கள் செய்யாதப்போ, பகவான் ரிலேட்டடா செய்யாதப்போ நமக்கு இந்த 3 குணத்துல செயல்கள் பண்ணா கண்டிப்பா அந்த செயலுக்கு கர்ம பலனை நம்ம அனுபவிக்கணும். ஓகேவா? ஸோ அதனால நம்மளுக்கு வந்துட்டு இந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்கள் நம்ம செஞ்சுதான் ஆகும் வாழ்க்கையில. ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதும் இன்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. நம்மளால செயல்கள் பண்ணாம இருக்கவே முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால தான் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதுல கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்றது. சரிங்களா? ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். சரீரம் நம்ம பிறந்தப்ப துடிக்க ஆரம்பிச்சிருக்கோம், இதயம். கரெக்டா? அதே மாதிரி லங்ஸ், டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாம் என்னது, இந்த அம்மாவோட வயிற்றுல இருக்கிறப்ப எல்லாம் இயங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எப்போ வரைக்கும் அது இயங்கிட்டே தான் இருக்கு, துளி கூட ரெஸ்ட் எடுக்காம இறக்குற வரைக்கும், இல்லைங்களா? ஸோ சரீரம், ஆத்மா இருக்கிற வரைக்கும் இந்த சரீரமும் ஆக்டிவாக தான் இருக்கும். அப்போ இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். இதுல எங்கேருந்து நம்ம செயல் பண்ணாம இருக்க முடியும்? நம்மளோட சரீரமே இயங்கிக்கிட்டே தானே இருக்கு ஆத்மா இருக்கும்போது. அப்ப நம்மளும் செயல்கள் செய்ய தான் செய்வோம். அப்ப இயக்கம் செயல்படுதல் குணங்களின் அடிப்படையில் நடக்கிறது. அப்ப நம்ம செய்யற எல்லா செயலுமே இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தின் அடிப்படையில நம்ம செய்யறோம். அப்படி நம்ம இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல செய்யறோம் அப்படின்னாலே அதுக்கு நமக்கு கர்ம பலன் உண்டு. அப்ப பிறப்பிறப்பு சுழற்சிக்கு நம்ம வந்துருவோம். சரிங்களா? நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகத்திற்கு கொண்டு வருமா அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டுச் செல்லுமா என்பது கேள்வி. கரெக்ட். இந்த கொஸ்டின் நம்மளே கேட்டுக்கணும். சரிங்களா? நான் வந்து இயங்கிட்டே தான் இருப்பேன். செயல் செய்யாம என்னால இருக்கவே முடியாது. செய்யறேன். அப்ப நான் செய்யற செயல் மறுபடியும் இந்த பௌதீக வாழ்க்கைக்கு பிறப்பிறப்பு சுழற்சிக்கே கொண்டு வருதா இல்ல கிருஷ்ணா கிட்ட என்னை கொண்டு போகுதா? அந்த கேட்டகரைஸ் நம்ம பண்ணிடணும். கிருஷ்ணா கிட்ட கொண்டு போற செயல்கள்லாம் நம்ம பண்ணோம், பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள், பகவான்கிட்ட முக்தி அடையக்கூடிய செயல்கள்லாம் செய்யறோம், பக்தி செயல்கள்லாம் செய்யறோம்னா நம்ம சரியான செயல்கள் செய்யறோம்னு அர்த்தம். மறுபடியும் இந்த பௌதீக விஷயத்துல நம்ம ஈடுபடுத்தக்கூடிய செயல்கள்லாம் நம்ம செய்யறோம் அப்படின்னா அது வந்து சிரமமான விஷயம். சரியா? மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில தேவையில்லாம மேலுலகம் கீழுலகம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பானுமதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆறாவதானே மாதாஜி வாசிக்கணும்? ஆறாவது 3.6. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कर्मे हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. कर्मेन्द्रियाणि संयम्य यास्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा மித்யாச்சாரஹ ச உச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்றும் அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த கொஸ்டின் நம்ம கேட்டுக்கணும். ஒரு செயலும் நம்ம செய்யும் போது கிருஷ்ணா ரிலேட்டடா இருக்கா, பகவான் ரிலேட்டடா, இல்ல முக்குணங்கள் ரிலேட்டடா இருக்கா? முக்குணங்கள் ரிலேட்டடா இருக்கு, கிருஷ்ணா இல்லாம இருக்கு அப்படின்னா நம்ம பிறப்பிறப்பு சுவிட்ச்ல இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அந்த செயல் நம்மள பிறப்பிறப்பு சுவிட்சுக்கு எடுத்துட்டு போகுதுன்னு அர்த்தம். அதே நம்ம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னும் போது அது நம்மள என்ன பண்ணுது, முக்திக்கு கொண்டு போகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் நம்ம கரெக்டாக நம்ம செய்யணும். உணவு பிரசாதமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி பேசுறது கேட்கறது கிருஷ்ண கதாவாக இருக்கணும். சரிங்களா? இது மாதிரி சாண்டிங் பண்ணணும். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட புலன்கள் மனம்
புத்தி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணால் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொண்டு வந்துடணும். சரிங்களா? பிரயத்தனம் தான் பகவான் பார்ப்பாங்க, பெர்ஃபெக்ஷன் பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ புலன்களின் செயல்களை இப்போ வந்து 2 டைப் ஆஃப் பீப்புள் பார்க்க போகிறோம் நம்ம. மித்யாச்சார அப்படின்னு பார்க்குறோமா, போலி மனிதன்னு, அதுதான் யார் அப்படின்னு பார்க்குறோம். சிலவங்க என்ன இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி, இப்போ இவங்களை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு டிவோஷனல் சர்வீஸில் இருக்கிற ஒரு பர்சனாக இருக்காங்க இல்லைங்களா? ஆனால் அவங்களோட மனதில் இன்னும் என்ன இருக்குது, இந்த ஜட உலக ஆசைகள் இன்னும் அப்படியே தான் இருக்குது. தவறான பழக்கங்கள், அப்புறம் நிறைய இந்த பிரஜல்பா உலக விஷயங்கள்லாம் பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்போ பார்க்கறதுக்கு புலன்களை கண்ட்ரோல் பண்ணவங்க மாதிரி இருக்காங்க, ஆனால் மனம் இன்னும் என்னதுல இருக்குது, அந்த புலனின்ப பொருட்களில் மனம் வந்து அலைப்பாயுதுன்றதை பார்க்குறோம். அப்போ இவங்கள மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறார்கள், போலி மனிதன் அப்படின்னு இவங்களை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மறுபுறம் ஒரு நேர்மையான மனிதர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து, மனதிலே என்னன்னா பக்தி மார்க்கமாக இருக்கணும் அப்படின்னு. சரிங்களா? அந்த மாதிரி அதாவது செயல்களே என்னென்னா மனதையும் மனதில் வந்துட்டு இந்த அதாவது இங்கே பார்க்குறோம் இல்லையா, மனதை வந்து அலைப்பாய விடாமல் கிருஷ்ண உணர்வில் கொண்டு வந்து பகவானுக்கான செயல்களை செஞ்சு தன்னோட புலன்களை பகவானோட டிவோஷனல் சர்வீஸில் என்கேஜ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ துறவி மற்றும் குடும்பஸ்தர்கள் அப்படின்னு இதில் வந்து எல்லா துறவியும் நம்ம இப்படி சொல்ல முடியாது. துறவிகள்லேயே ரொம்ப கரெக்டான பாதையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? சில ஆனால் வெளியில் பரம்பராவில் இல்லாதவங்களாம் மேக்ஸிமம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றுக்காரர்களாக தான் இருப்பாங்க இல்லைங்களா? சரியாக சம்பிரதாயம் இல்லாமல் சாஸ்திரம் இல்லாமல் ஒரு குரு கைட் பண்ணுறதுக்கு இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரியா? செயற்கையான துறவு கண்டிக்கப்படுகிறது. ஏன்னா அது வந்து மனித சமூகத்தை சரியான பாதையில் கொண்டு போகாது. நிறைய நம்மளால பார்க்க முடியும் அந்த மாதிரி இல்லைங்களா? எந்தெந்த இடத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் குரு, நான் தான் வந்து கடவுள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பரம்பரை நம்ம குருனால நம்ம பார்க்கறது என்னன்னா, பரம்பரை இருக்கா, சாஸ்திரத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, அவங்களுக்குன்னு குரு இருக்காங்களா கைடன்ஸுக்கு, அப்போ நம்ம ஃபாலோ பண்ணலாம். குரு இல்லாமல், சாஸ்திரம் இல்லாமல், பரம்பரை இல்லாமல் யாராவது குருன்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட போகக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அவங்களாம் நம்மள கண்டிப்பாக முக்தி பாதைக்கு அவங்க கொண்டு போக முடியாது நம்மள. அது மாதிரி இங்கே வந்து எப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரிங்களா, அவங்க வந்து தன்னோட கடமைகள்லாம் பற்றுதல் இல்லாமல் பகவானுக்காக செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலானவர்கள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? முக்தி மார்க்கத்துக்கும் அவங்க நம்மளை கொண்டு போக முடியாது, அது மாதிரி சமுதாயத்துலேயும் அது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக தான் இருக்கும். அதனால் அதிலெல்லாம் நம்ம நம்மளை ஈடுபடுத்திக்க கூடாது. மாதாஜி 3.8 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? भानुमति माता जी। वासिकरे माताजी, वासिकरे माताजी। 8 गानी माताजी। 8 हरे कृष्ण माताजी। नियतं गुरु कर्म त्वं कर्म ज्यायो कर्मणः शरीर यात्रा विच्छेदेन प्रसिद्ध्येत कर्मणः। உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யவே செயலாற்றாமல் இருப்பதை விட அது சிறந்ததாகும். செயலற்று இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். அப்ப நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செய்யணும். இப்ப அந்த காலத்துல வந்து சத்திரியன், பிராமணன், வைசியன், சூத்ரன் அப்படின்னு இருந்தது. சரிங்களா? அப்போ ஒரு பிராமணன் அவங்களோட கடமையை செய்யணும், சத்திரியன் அவங்களோட கடமையை செய்யணும், அந்த மாதிரி இருந்தது. இப்போ கலியுகத்துல எல்லாருமே சூத்ரர்கள் தான். சரிங்களா? ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு குருவோட கைடன்ஸில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட அந்த தர்மம் அதை நம்ம பண்ணுறோமா. வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல் இப்போ கிடையாது. நம்மளுக்குன்னு தெரிஞ்ச ஏதோ ஒரு தர்மத்தை மெட்டீரியல் படிப்பில் படிச்சுட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஓகே. அதை நம்ம என்ன பண்ணணும், அதில் வந்து விதிக்கப்பட்ட கடமைகள். சரிங்களா? நம்ம வந்துட்டு அந்த கடமையை நம்ம அனலைஸ் பண்ணோன்னா நம்ம பரம்பரையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு அவங்க சொல்கிற கைடன்ஸில் நம்ம பண்ணணும். சரிங்களா? முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பரவ தர்மத்தில் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நம்ம லைஃப்பில் நம்ம லீட் பண்ணணும். 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? இதுதான் நமக்கு கொடுக்கறது. இது தாண்டி மற்ற விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இதுதான் மெயினாக ஃபோக்கஸ். அப்போ செயலாற்றாமல் இருப்பதை விட
அது சிறந்ததாகும். நம்ம வந்து செயல் பண்ணாம இருக்கவே முடியாது. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். உடலையே நம்ம வந்து பாதுகாக்கணும்னாலும் நம்ம செயல் பண்ணணும். அதனால நம்ம நம்மளோட கடமையை, விதிக்கப்பட்ட கடமையை செய்யறது தான் சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ விதிக்கப்பட்ட கடமையை நம்ம வேதிக் கல்ச்சர்ல ஒரு குருவோட கைடன்ஸ்ல பானஃபைட் பரம்பராவில் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்ம பண்ணும்போது இதயம் வந்து தூய்மை அடையுது. ஓகேங்களா? சமநிலையில் உள்ள சமூகம் சமூகத்துக்கும் நல்லது. ஏன்னா அனர்த்தங்களே இருக்காதுல்ல நம்ம கிட்ட தான். காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ண மாட்டோம்? யாரையும் துவேஷிக்க மாட்டோம். போட்டி, பொறாமை இதெல்லாம் இருக்காது இல்லைங்களா? அது மாதிரி உடல் ஆரோக்கியம் எல்லா வகையிலும் இது நம்மளுக்கு நன்மையை தரும். மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 3.9 ஸ்லோகம். பானுமதி மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. சொல்லுங்க. यज्ञातात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तत्तत्तं कर्म कौन्तेय मुक्तसङ्गस्य சங்கசமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் அந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்ம யோகம். சரியா? செயல்கள் நம்ம எப்படி பண்ணணும்? ஆத்மா பரமாத்மாவோட இணையிற மாதிரி செயல்கள் நம்ம பண்ணணும். அதுதான் நம்மளோட ஃபோக்கஸ் 3rd ஹரே சாப்டர்ல. கிருஷ்ண மாதாஜி. நம்ம அர்ச்சனை பண்ணினா கூட பகவானோட அர்ப்பணம் செய்தார் தானே மாதாஜி, அதுக்கு அர்த்தம். ஆமா மாதாஜி. இல்லையா எதுவும் மாதாஜி? எந்த எண்ணமும் இல்லாம, அதாவது வேண்டுதல்லாம் இல்லாம பகவான் பேர்ல பண்றது. சரிங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரி போல். அப்ப விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். இதுதான் நம்ம டேக்அவே மெசேஜ் இந்த ஸ்லோகத்துல. சரிங்களா? நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சரி, அது நம்ம யாருக்காக செய்யணும்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ற செயலை செய்யணும். ரிச்சுவல்ஸ் கிடையாது. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் வந்து ரிச்சுவல்ஸ் கிடையாது. சரிங்களா? நான் வந்து பார்ட் டைம்ல ஜாப் பண்றேன். டிவோஷனல் காலையில ஒரு தடவை விளக்கேற்றுவேன், சாயந்தரம் ஒரு தடவை விளக்கேற்றுவேன், வாரத்துக்கு ஒரு தடவை கோயில் போவேன். அப்படி இருக்காது. 24/7. ஏன்னா நம்ம செய்யற எல்லா செயலுமே நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக தான் நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அது வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங். சரிங்களா? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம காலையில இருந்தே நம்ம வாழ்க்கையிலேயே என்னென்னலாம் செயல்கள்லாம் செய்யறோமோ அது எல்லாமே பகவானுக்கு செய்யப்படுற அளவுக்கு தூய்மையான செயல்களா இருக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ பாபம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை இல்லைங்களா? நம்ம பாபம் பண்ணிட்டு அதை நம்ம கிருஷ்ணாவுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ண முடியாது. ஒரு இப்போ ஃபுட்டு நம்ம செஞ்சுட்டோம், அது வீணா போயிடுச்சு, இல்லை தீஞ்சு போச்சு. சரிங்களா? அதை நம்ம கிருஷ்ணாவுக்கு ஆஃபர் பண்ண முடியுமா? முடியாது. அது மாதிரி நம்ம செயல்களும் பாபம் பண்ணி நம்ம கிருஷ்ணாவுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, அதை நம்ம சமர்ப்பணம் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம செயல்களே இப்படி தான் இருக்கும். எப்படி வந்து ஒரு பூ நல்லா மலர்ந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோம். அதே வாடி வதங்கி கசங்கி இருந்ததுன்னா ஆஃபர் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளோட செயல்கள் எல்லாமே தூய்மையான செயல்களா இருக்கணும். அந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அப்ப நல்ல குணத்துல இருந்து தான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றதே வருது. சரிங்களா? அப்ப எந்த இடத்துலயுமே நம்மளுக்கு உலகத்துல போராட்டம், போட்டி பொறாமை அப்படின்றது வராது. யார் ஒருத்தவங்க கிருஷ்ண பக்தியில ஸ்டேபிளா இருக்காங்களோ அந்த மாதிரி உள்ளவங்க தான் பக்தர்கள். சரிங்களா? மனசுல வந்துட்டு போட்டி பொறாமை எல்லாம் வச்சுக்கிட்டே நான் கிருஷ்ண பக்தி பண்றேன், நான் சிஸ்டம் சாண்டிங் பண்றேன், ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்றேன், அப்ப அது முழுமையான பக்தனா இருக்க முடியாது. குணத்துல இருந்து ஆரம்பிக்கிறது கிருஷ்ண பக்தி இல்லைங்களா? ஸோ அப்ப இது எதுக்காக இப்ப இந்த பாயிண்ட் அப்படின்னா, நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்களா செய்யணும். அப்ப நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே நல்ல செயல்களா இருக்கும் இல்லைங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணாவுக்கு அர்ப்பணம் பண்ணணும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. இது இல்லாம பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ண முடியாத செயல்களை நம்ம செய்யறோம். இல்ல நம்ம செயல்களை செஞ்சுட்டு அது வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணல அப்படின்னாலும் அது என்ன ஆகும்? நம்மள இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தும், கர்ம பலனை ஏற்படுத்திடும். அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது பகவானின் திருப்திக்காக செய் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப அர்ஜுனனுக்கு போர் பண்ணணும். அப்ப அதை வந்து பேசுறாங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போர் பண்றத பகவானோட திருப்திக்காக, தர்மத்துக்காக செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி நமக்கும். சரிங்களா? இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். இந்த மாதிரி நம்மளோட செயல்கள் இருந்தது அப்படின்னா நம்ம பந்தப்பட மாட்டோம். அதாவது பிறப்பிறப்பு சுழற்சியில வர மாட்டோம். சரிங்களா? அப்ப யாகங்களின் நன்மைகள், எதிர்வினைகளிலிருந்து விடுதலை அப்படின்றத பாக்குறோம். வெளிப்புற துன்பங்களில் பாதிக்கப்படாமல் இருத்தல்.
அப்புறம் படிப்படியாக இறை அன்பு நிலைக்கு உயர்தல், பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசித்தல். அப்ப நம்ம யாகங்கள் நம்ம செய்யற இந்த செயல்கள் எல்லாமே யாகங்கள் தான். விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படக்கூடிய செயல்கள் எல்லாமே யாகங்கள் தான். அப்ப அது நம்மள என்ன பண்ணும்? இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மள பகவான் கிட்ட நம்மள கொண்டு போகும். சரியா? நம்மள தூய்மைப்படுத்தும், பகவான்கிட்ட நம்மள கொண்டு போகும், முக்தி அடைய வைக்கும். இத வந்து நம்ம என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, இது வந்து யோகா லேடர்னு நம்ம பாக்குறோம். சரிங்களா? மிருக வாழ்க்கை வாழறது. சரிங்களா? மிருக வாழ்க்கை அப்படின்றதுன்னா என்ன அப்படின்னா, எந்த ரெகுலேஷனுமே கிடையாது. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நல்ல பாதுகாப்பா நம்மள வச்சுக்கணும். அவ்வளவுதான். சாஸ்திரம் இருக்கு, பகவான் இருக்கு, தர்மம் இருக்கு. அதெல்லாம் என் இஷ்டப்படி நான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? இப்ப அனிமலுக்கு வந்து சாஸ்திரம் தெரியுமா? தெரியாது. பகவான் தெரியுமா? தெரியாது. ரெகுலேஷனா வாழணும், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், தெரியாது. அதே மாதிரி மனித வாழ்க்கையும் வாழறதுதான் மிருக வாழ்க்கை அப்படின்றத பாக்குறோம். அதே கர்ம காண்டா அப்படின்றது என்னன்னா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். நம்ம தேவர்களுக்கெல்லாம் பண்றோம் இல்லையா? நான் வந்துட்டு இப்ப அஸ்வமேத யாகம் பண்றேன் அப்படின்னா என்ன ஆகும்? 100 அஸ்வமேத யாகம் பண்ணா இந்திரன் ஆகலாம். இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது ஒரு விஷயம் இப்போ புத்திர காமேஷ்டி யாகம் இருக்கும். அதுக்கப்புறம் வேற என்ன யாகங்கள்லாம் இருக்கு? மழை பெய்யறதுக்காக யாகங்கள் இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம செல்வம் வேணும் அப்படின்ட்டு மகாலட்சுமி அம்மாவுக்கு பண்றது, தடங்கல்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு விநாயகருக்கு பண்றது. ஆஹ் அது மாதிரி நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய வேதங்களின் மலச்சொற்கள் அதை ஃபாலோ பண்ணி இந்த ஜட உலகத்தையே நான் நல்லா வாழணும். ஆனா பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி தேவர்கள்லாம் திருப்தி பண்ணி வேதத்தின் கைடன்ஸ்ல. ஆனா நான் முக்தியெல்லாம் அடையணும் இல்லை, பகவானை வந்து அடையணும், பக்தி பண்ணலாம் இல்லை, இந்த ஜட உலக விஷயத்துல நான் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு இருக்காங்க இல்லையா? அது வந்து கர்மகாண்ட போர்ஷன். அந்த இது அதுக்கப்புறம் சகாம கர்ம யோகம் அப்படின்றது என்னன்னா, பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்களா இருக்கும். ஆனா அது வந்து தன்னோட ஆசை அதுல அடங்கியிருக்கும். சரிங்களா? அதுக்கு நான் பொதுவா ஒரு எக்ஸாம்பிள் எப்பயே சொல்றது என்னன்னா, இப்ப எனக்கு வந்து கிருஷ்ணாவுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். ஆனா வந்து இப்ப கிருஷ்ணாவுக்கு வெண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அது ரொம்ப பிளண்ட் டேஸ்ட்டா இருக்கும். அப்ப நான் என்ன பண்ண முடியும்? அப்ப நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்பைசியா பிடிக்கும் அப்படின்னா, நான் நல்லா ஒரு கிச்சடி செஞ்சு கிருஷ்ணாவுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறது. சரிங்களா? ஸோ சகாம கர்மயோகம். என்னோட சந்தோஷமும் அதுல அடங்கியிருக்கும். சரிங்களா? என்னோட ஆசையும் அதுல அடங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஆசையும் சேர்த்து அந்த செயல் நம்ம செய்றோம் பகவானுக்காக அப்படின்னு. நிஷ்காம கர்மயோகம்ன்றது முற்றிலும் நம்ம வந்துட்டு எந்த ஆசையோ, பலனோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? பகவானுக்காக நம்ம செய்றோம். அதுதான். அதுல நம்ம பார்க்கறது. இது வந்து கர்ம யோகா வந்து இந்த மாதிரி 4ஆ பிரியுது. முக்கியமா 3ஆ பிரியுது. சரிங்களா? கர்ம காண்டா, கர சகாம கர்ம, நிஷ்காம கர்மான்னு. இதுக்கு மேல வந்து ஞான யோகம் அப்படின்றத பார்க்குறோம். ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது. நான் சரீரம் இல்ல, ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சு, ஆத்ம நிலையில நான் என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த மாதிரி நிலையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ ஞான யோகம் அப்படின்றது முக்குணங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிறது இதெல்லாம். 13லேருந்து 18 சாப்டர் வரைக்கும் பகவத்கீதையில நம்ம பார்க்கறது. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம். இதை விட உயர்ந்தது அஷ்டாங்க யோகம். இதுல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த தவம்லாம் பண்ணுவாங்க இல்லையா முனிவர்கள். அந்த அங்கங்களுக்குள்ள யோகம். இது வந்துட்டு 6th சாப்டர்ல நம்ம இதே பிரத்யேகமா பார்ப்போம். சரிங்களா? சொன்னேன்ல யமா, நியமா, தாரணா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, அதுக்கப்புறம் தியான, சமாதி அந்த மாதிரி. ஸோ அந்த நிலைகள் உள்ளது. ஆசனம் இதெல்லாம் சேர்ந்தது. அதுக்கப்புறம் பக்தி யோகம். பக்தி யோகன்றது 7 to 12 வரைக்கும் பார்ப்போம். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி என்னன்னா, யோகா லேடர் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்போ கர்ம யோகா லேடரை விட உயர்ந்தது ஞான யோகம். ஞான யோகத்தை விட உயர்ந்தது அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகத்தை விட உயர்ந்தது பக்தி யோகம். ஆனா இது எல்லாத்தையும் விட உயர்ந்தது பக்தி யோகம் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா பக்தியில வந்துட்டு பக்தி சேவைன்னு வருமா? சேவையில என்ன இருக்கு? செயல் இருக்கு. அப்ப அதுல கர்மா அடங்கிடுது. கர்மயோகம் அடங்கிடுது. பக்தி சேவை. அதான் பக்தி யோகம். சேவையில கர்மயோகம் அடங்கிடும். பக்தி யாருக்கு பண்ணணும்? பகவானுக்கு பண்ணணும். ஆத்மான்ற நிலையிலேருந்து நம்ம பகவானுக்கு பண்ணணும். அந்த ஞானம் நமக்கு இருக்கும். இல்லையா? அப்ப ஞான யோகமும் அதுல அடங்கிடும். அஷ்டாங்க யோகத்துல வந்து புலன்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும் நம்ம. அப்ப நம்ம இப்ப பக்தி யோகத்துல நம்ம கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்றோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம புலன்கள், மனம், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எதுல தான் இருக்கு? பகவான் மேல தானே இருக்கும். ஒரு ஆரத்தி காமிக்கிறோம், ஒரு சாண்டிங் பண்றோம் அப்படின்னா, நம்மளோட மனம், புலன்கள், புத்தி எல்லாமே எதுல ஈடுபட்டிருக்கு? பகவான் மேல. அப்ப அஷ்டாங்க யோகம் அதுல அடங்கிடும். ஸோ நம்ம பக்தி யோகம் பண்ணாலே இந்த எல்லா யோகமும் அதுல கம்ப்ளீட்டா இன்க்ளூட் ஆயிடுது. ஸோ அதனால பக்தி யோகம் தான் இருக்கிறதுல சிறந்தது.
படிப்படியாக கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகன்றதெல்லாம் பண்ணுறதுன்றது ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னா ஸ்டெப்ஸில் ஏறி போகிற மாதிரி. அதே பக்தி யோகம் பண்ணுறோம் அப்படின்னா லிஃப்டில் ஏறி வேகமாக போகிற மாதிரி. சரிங்களா? ஏன்னா இதில் எல்லா யோகமும் அடங்கிடுறதுனால. மாதாஜி, பானுமதி மாதாஜி 3.10 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இல்லையா? சரி, ஓகே. கேக்குறதா மாதாஜிப்பா? இருக்கீங்களா? ஆ सह यज्ञ प्रजाश्वा प्रोवाच प्रजापतिः अनेन प्रसविष्यत्वम् एष वा சகாதுது. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்காக யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப படைப்பின் ஆரம்பத்திலிருந்து, கிரியேஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண பகவான் கிரியேஷன், மெட்டீரியல் உலகம்லாம் கிரியேட் பண்ணது, அதுல இருந்து பிரஜாபதின்றது இங்க வந்து பகவானை குறிக்குது. சரிங்களா? பிரஜாபதி, பிரஜைகளோட பதி அப்படின்னு பகவானை குறிக்குது. பகவான் என்ன பண்ணியிருக்காங்க? மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களையும், அதாவது வேதங்கள், சரிங்களா, இந்த யாகங்கள்லாம் அனுப்பியிருக்காங்க பகவான். இது அப்போ இந்த யாகங்கள்லாம் செய்து எதுக்காக? சுகமா இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம தான் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு நான் எனக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வந்துட்டோமா, லார்ட்ஷிப் பண்ணுறதுக்காக. அப்போ நமக்கு தேவையான, இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு டாக்டர் இல்லை, டாக்டர் செட் வேண்டாம், நம்ம வந்து கிச்சனில் வந்து குக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நானும் வந்துட்டு கத்தி எடுத்து கட் பண்ணுவேன், நானும் வந்துட்டு ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னால் நம்ம விட மாட்டோம். அதுக்கு பதில் என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு கிச்சன் செட் வாங்கி குழந்தைகிட்ட கொடுத்தோம். அந்த காலத்துல மண் சொப்பு சாமான்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதுல போய் சமைச்சு பார்த்து அது சந்தோஷப்பட்டுக்கும் இல்லையா? அது மாதிரி நம்மளாம் வந்து பகவான் லோகத்துல சர்வீஸ் பண்றதுல விருப்பம் இல்லாம வந்துட்டோம் இங்க. சரியா? அப்ப பகவான் நமக்காக என்ன பண்றாங்க? ஒரு மெட்டீரியல் வேர்ல்டை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சரி, உனக்கு இதுல என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் நீ இதுல செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கும் நம்ம ரிசோர்ஸ் வேணும்ல. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அந்த சொப்பு சாமான் வாங்கி கொடுப்போம். அது மாதிரி டாக்டர் செட் வாங்கி தருவோம். அது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி அது மாதிரி பகவான் வந்து மனித குலங்களையும் தேவர்கள், நமக்கு வேணுங்கிற சோர்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு தேவர்களையும் அப்புறம் யாகங்கள், இதெல்லாம் பகவான் நமக்கு சோர்ஸா கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எதுக்காக? நம்ம சுகமா இருக்கிறதுக்காக அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப மகிழ்ச்சியான வாழ்விற்கு முக்திக்கு தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசிர்வதித்தார். பகவான் வந்து ஆஹ் இந்த யாகங்கள் எல்லாம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? மகிழ்ச்சியான வாழ்க்கை நம்மளுக்கு ஏற்படும், முக்திக்கு இது தேவையானது அப்படின்றது, அதாவது கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப கர்மகாண்ட முறை அப்படின்றது என்ன? ஜனவக விஷயங்கள்ல நம்மள திருப்தி பண்ணிக்கிறது. அதுவும் நம்மள என்னதான் பண்ணும்? ஏன்னா தேவர்களுக்கு நம்ம பண்றதுலயும் பாபம் இருக்காது, அதர்மம் பண்ண மாட்டோம் இல்லையா? அது நம்மள என்ன பண்ணும் அப்படின்னா படிப்படியா நம்மள தூய்மைப்படுத்தும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. எடுத்தோடனே எனக்கு முக்திலாம் வேண்டாம், நான் வந்து இந்த ஜட உலகத்தையும் நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு கர்மகாண்டா போர்ஷனு. அதுலயும் என்னன்னா இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்காது. அது என்ன பண்ணும்? படிப்படியா ஒருத்தவங்க தூய்மைப்படுத்துன்றதை பாக்குறோம். ஹரே கிருஷ்ண. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 3.11 ஸ்லோகம் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் பிரபுஜி. தேவான் பாவயதேனேன தேவா பாவயந்தவஹ பரஸ்பரம் பாவயந்தக ஸ்ரேய பரம் அவாப்ஸ்யச. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கு தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி பிரணாம்ஸ். சோ இப்ப இந்த மாதிரி யாகங்கள்லாம் பகவான் கொடுத்துருக்காங்களா? அதாவது யாகங்கள்ன்றது பிரிஸ்கிரைப் டியூட்டி, சரிங்களா? நம்ம செய்ய வேண்டிய டியூட்டி, சம்ஸ்காரங்கள், அதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள். அப்ப யாகங்களை நம்ம செய்யறதுனால, ஏன்னா இந்த பொருள் உலகத்தை என்ஜாய் பண்ணணும்னு தான் நம்ம ஆசைப்பட்டோம். அப்ப அதுக்கு தேவையான பிரிஸ்கிரைப் டியூட்டிலாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோமா? அதெல்லாரும் யாரை நம்ம வேண்டி பண்ணுவோம்? ஜட உலகத்துல எல்லாமே அனுபவிக்கணும்னா இப்ப நம்ம பார்த்த மாதிரி தேவர்கள்லாம் அந்தந்த தேவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கவுங்க நம்ம திருப்தி பண்ணோம்னா நம்மளுக்கு அந்தந்த விஷயங்கள் கிடைக்கும். பொருளுக்கு மகாலட்சுமி அம்மா, நாலேஜுக்கு சரஸ்வதி அம்மா அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஸோ அதனால தேவர்கள் என்ன ஆகுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பிரபுஜி 12 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? 12th. வாசிக்கிறேன் மாதாஜி. இஷ்டான் போகான் ஹி வோ தேவா தாசயந்தோ யஞ்ச பாவிதாக தைர் தத்தான் அப்ரதாயேயோ யோ புங்க்தே ஸ்தேன ஏவ சக. பல்வேறு வாழ்க்கை தேவைகளில் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகைய அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்போம் நிச்சயமாக திருடனே ஆவான். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம இப்போ பொதுவாக நம்ம ஒரு பேங்க்குக்கு போகிறோம், சரியா? பென் எடுத்துகிட்டு போகல, உடனே அங்கே இருக்கிறவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம உடனே அந்த பெண்ணை வாங்கி அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ரிட்டர்ன் கொடுக்கும்போது தேங்க்யூ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வேளை சொல்லாமல் வந்துட்டோம்னா நமக்கு ரொம்ப வேதனையாக போயிடும். சரி, நமக்கு டைமுக்கு பெண்ணு கொடுத்தாங்களே, அவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாம வந்துட்டோமே, என்ன நம்ம எப்படி பிஹேவ் பண்ணிட்டோம் அப்படின்னு வருத்தப்படுவோம் இல்லைங்களா? ஒரு ஒரு பேனா எழுதுறதுக்கு கொடுத்ததுக்கு நம்ம திரும்பி இன் ரிட்டர்ன் தேங்க்யூ சொல்லலைன்னா, டைமுக்கு ஹெல்ப் பண்ணாங்களே, நம்ம இப்படி வந்து நன்றி சொல்லாம வந்துட்டோமே அப்படின்னு. ஏன்னா அது நம்மளோட கல்ச்சர். நம்மளுக்கு யாராவது உதவி பண்ணாங்க. மாதாஜி, ம். மாதாஜி இன் ரியாலிட்டி ஆ, வேணா கொடுத்தா எடுத்துட்டு கொடுத்தவன் போயிடுவாங்க. மறந்து போயிடுவான் மாதாஜி. மறந்து அது வீட்டுக்கு போயிடுவான். இந்த அது மாதிரி எனக்கே நிறைய நடந்திருக்கு. அது உண்டு. நான் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவேன். ஆ, நீங்க கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவீங்க. ஹரிபோல் ஆமா. பிரபுஜி. பலனை எதிர்பார்க்காம நீங்க வந்துட்டு நன்மைகள் செய்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சரி, ஓகே. ஆனா பொதுவா ஒரு நல்ல ஒரு குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு திரும்பி நம்ம நன்றி சொல்லணும்னு நினைப்போம். கரெக்ட்டா? ஸோ அப்படி ஒரு சின்ன சின்ன இந்த ஜட உலக விஷயத்திலேயே நம்ம வந்துட்டு அந்த மாரி நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கும்போது, நமக்கு தேவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க? பஞ்சபூதங்களையும் குடுக்குறாங்க. ஒரு சீடு வளர்றதுக்கு. இல்லையா? அதெல்லாம் சூரியன் கரெக்ட்டா டைமுக்கு வராங்க. ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதில்ல, ஒரு நாள் லீவ் போடுறதில்ல. கரெக்ட்டா வராங்க. எல்லாம் பகவானோட கைடன்ஸ்ல வராங்க. அவங்கலாம் தேவர்கள்லாம் பகவான் அப்படியே ஃபாலோ பண்றாங்க. கரெக்ட்டா? ஒரு நாள் கூட ஒரு தோய்வெல்லாம் நம்ம பார்க்கறதில்ல. இல்ல ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் இருக்கா? இல்ல. கரெக்ட்டா எல்லாமே நடக்குது. ஸோ அந்த மாரி தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? அவங்களோட பங்களிப்ப பகவானோட அந்த கிரியேஷன்ல அழகா அவங்க குடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப நம்ப என்ன பண்றோம்? அது எல்லாத்தையும் நம்ப அனுபவிக்கிறோம். நல்லா மேங்கோ சாப்பிடுறோம். அப்புறம் வந்துட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுறோம். ஆனா எல்லாம் என்னன்னா, நான் சம்பாதிக்கிறேன், நான் வாங்குறேன், நான் சாப்பிடுறேன். அவ்வளோதான். இல்ல கடவுள் இருக்காங்க, இதெல்லாம் உருவாக்குனாங்க. மேங்கோ சீடு, அந்த உயிரு, பஞ்சபூதங்கள் அத பத்திலாம் யோசிக்கிறது இல்ல. ஆனா என்ன? எடுத்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது. டேக் இட் ஃபார் கிராண்டட் மாரி என்ஜாய் பண்ணிப்பாங்க. இல்லையா? அப்ப அவங்கள என்னன்னு சொல்றாங்க? திருடர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இத்தகைய அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனாவான். எந்த ரிலிஜன்லயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்றது தான் வழக்கம். ஆக்சுவலா நம்மள்துலயும் அது இருந்திருக்கு. சரிங்களா? பகவத்கீதையில இதோ இப்ப கூட பார்க்குறோம் அத. ஆனா என்ன ஆயிடுச்சு, காலப்போக்குல அந்த வழக்கம்லாம் மாறுனதுனால, இப்ப நம்மளுக்கு அது புதுசா இருக்கு. ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணுமா? இது நம்ம எங்க இது எப்படி? அப்படின்ற மாரி நம்ம யோசிக்கிறோம். ஆக்சுவலா இது பழக்கத்துல இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்ன நம்ப அனுபவிக்கிறோமோ இந்த உலகத்துல, அத நம்ம என்ன பண்ணணும்? தேவர்களுக்கு நன்றிகள் சொல்லணும். இல்லன்னா திருடன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்ப தேவர்கள் யாகங்களின் நோக்கம் ஒத்துழைத்தல் திருடன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தேவர்கள் நமக்கு வந்துட்டு எல்லா நன்மைகளும் குடுக்கறதுக்காக பகவானோட கைடன்ஸ்ல இருக்காங்க. யாகங்கள் நம்ம வந்துட்டு பண்ணணும். ஸோ அந்த ஒத்துழைப்புல நம்ம நல்லபடியா இருக்கணும். ஆனா, அவங்க திருப்பி நன்றிகள் தெரிவிக்காம நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா, நம்ம திருடன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தல், பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களங்களையும் தரும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ பகவான் சொன்ன மாதிரி நம்மளோட செயல்களை நம்ம பண்ணணும். சரிங்களா? என்ன பண்ணணும்? விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதிலே தேவர்களும் திருப்தி அடைவாங்க. பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் தருகிறார். கர்மாவ பொறுத்து தான் காற்று கிடைக்கும். கர்மாவ பொறுத்து தான் தண்ணி கிடைக்கும். கர்மாவ பொறுத்து தான் உணவு கிடைக்கும். எல்லாமே கர்மாவ பொறுத்து தான் அப்டின்னா, சில சமயம் எனக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது. இல்ல பல சமயம் கிடைக்காது. இல்லையா? ஸோ அதனால இல்ல மாதாஜி, கர்மா கர்மா நல்ல கர்மா இருந்தாதான் மாதாஜி உணவு கிடைக்கும். காற்று பிச்சைக்காரன் ஏன் மாதாஜி கஷ்டப்படுறான்? அது காரணம் வந்து அவனோட காற்று பூர்வ ஜென்ம பாவங்கள்.
இல்ல பிரபுஜி. காற்று மாதாஜி. காற்று சரி, உணவு சரி, ஓகே, கர்மானால அப்படின்ட்டு. காற்று காத்தெல்லாம் ஓகே மாதா, அதெல்லாம் ஆ ஒத்துக்கிறேன். காற்று அதெல்லாம் எல்லாருக்கும் அவருடைய சென்றது. காரணமற்ற கருணையினால கொடுக்குறாரு ஆ, மாதாஜி. அதுதான் சொல்றேன். நீரு அந்த காரணம் பேசிக் நீட்ஸ் எல்லாம் நீ பக்தி பண்றோமோ இல்லையோ, இது இது ஆ எல்லாம் அது என்ஜாய் பண்ணிட்டா நீ பக்தி பண்ணிட்டான்னு எல்லாத்தையும் கொடுக்குறாரு அவரு. அதுதான் சொல்றேன். இப்ப பிரபுஜி சொன்னது சரிதான். கர்மானாலதான் வந்துட்டு ஒரு பெக்கர் வந்து கஷ்டப்படுறாங்க, கரெக்ட். ஆனா இதுல வெறும் ஹியூமனை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம எல்லா உயிர் வாழிகளையுமே பார்க்கலாம் பிரபுஜி. இப்போ பாத்தீங்கன்னா அனிமல்ஸ்லாமும் பேர்ட்ஸ்லாமும் இருக்கு. ஆனா அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு தேவையான காற்று, நீர் எல்லாமே வந்துட்டு பகவான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மனிதர்களும் கொடுக்குறாங்க. ஈவன் பெக்கரா இருந்தாலும் அவங்களுக்கும் அன்னைக்குன்னு தேவையான சாப்பாடு கிடைச்சிருது இல்ல, ஒரு வேளைக்காவது கிடைச்சிருது இல்லையா? பகவானே இல்லையான்னு சொல்லாலும் ரொம்ப நல்லா கொடுக்குறாரு. அப்படியாவது பக்தி பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு. பக்தி பண்ணுங்கன்ட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்ப பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர், அப்புறம் நமக்கு வசதியான வாழ்க்கை. சரிங்களா? அதாவது வாழ்வாதாரத்தை எந்த குறையும் இல்லாம பகவான் கொடுத்துருக்காங்க. பேராசைக்கு தேவையானது பகவான் தர்றது இல்லையே தவிர, வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை, ஒரு உயிர் வாழறதுக்கு என்ன தேவையோ அதை பகவான் வந்து ரொம்ப அருமையா, அதுல எந்த பாரபட்சமும் கிடையாது. எனக்கு பக்தி பண்றியா தருவேன், எனக்கு பக்தி பண்ணல தரமாட்டேலாம் இல்லை. அது மாதிரி நீ திட்டுறியா, என்னையெல்லாம் யாராவது திட்டினாங்கன்னா அடுத்த பக்கம் அவங்களுக்கு நான் ஒரு உதவியும் பண்ண மாட்டேன் இல்லையா? நம்மளோட பொதுவாக ஒரு ஹியூமன் நேச்சர் அது. ஆனால் பகவான் அவங்களையும் நீ எனக்கு கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் நல்லா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் சாப்பிடுவாங்க இல்லையா? ஆனால் அந்த சாப்பாடெல்லாம் இங்கேருந்து தான் வந்திருக்கும். தண்ணீர் அவங்க உருவாக்குனது இல்லை, காற்று அவங்க உருவாக்குனது இல்லை, அந்த சுவாசத்தையே சுவாசிச்சுக்கிட்டு அந்த தண்ணீரையே குடிச்சிட்டு பகவான் உருவாக்குனதுலே எல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி இங்கே இருக்கு. அந்த உணவையே சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, பகவானாவது பக்தியாவது சாஸ்திரமாவது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அது வந்துட்டு இருக்கல என்னன்னா மிகப்பெரிய அறியாமை. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால பகவான் தான் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாவற்றையும் அவருக்கு நன்றி தெரிவிக்காமல் உபயோகித்தோம் என்றால் அது நம் தீவிரமான சுயநலம் அல்லவா? கண்டிப்பா இல்லையா? ஒரு ஒரு ஃப்ரூட்டை நம்ம எடுத்து சாப்பிட்றோன்னா கூட அந்த ஃப்ரூட் வளர்றதுக்கு தேவையான காற்றோ நிலமோ இல்லைன்னா வந்துட்டு அந்த வெப்பமோ நம்ம கொடுத்தோமா? அந்த சீடில் உள்ள உயிர் நம்ம உருவாக்கணுமா? இல்லை, ஆல்ரெடி இருக்கு. எல்லாம் பகவான் படைச்சிருக்காங்க. தேவர்களோட ஒத்துழைப்போடு எல்லாமே நல்லபடியாக இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம எடுத்து நம்ம உணவை இப்போ அடுத்தவங்க வீட்டில் போயிட்டு நான் என் இஷ்டப்படி எல்லாத்தையும் எடுத்து நான் வந்துட்டு என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான். ஸோ அப்போ வந்துட்டு தீவிரமான சுயநலம் அல்லவா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரியா? ஸோ அதனால் நம்ம எப்பயுமே நம்மளுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு கொடுத்துருக்குற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பகவானால் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாமே பகவானால் தான். ஈவன் நம்மளோட சரீரம் எல்லாமே. அதை நம்ம உணரணும். அதை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சுயநலம் இல்லாமல் பகவானுக்கு எப்பயுமே நம்ம நன்றியோடு இருக்கணும். அதுதான். எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கே கிருஷ்ணா, எனக்கு ஒரு தகுதியுமே இல்லை, இருந்தாலும் எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கே பகவானே அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட எப்பயுமே நம்ம அன்போடு இருக்கணும். அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஒரு முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். அப்ப நம்ம உணரணும் பகவானோட அந்த உயர்ந்த அந்த ஒரு நிலையை நம்ம உணர்ந்து நம்ம அவங்களோட திருப்திக்காக நம்ம பக்தி பண்றோம். அதுவும் அவங்களுக்கு திருப்தி ஆத்மாராமா. அவங்க நம்ம செய்யற செயல்னால அவங்க திருப்தி அடையிறதுனால இல்லை, அவங்க இயல்பாவே அவங்க ஆத்மாராமா. நம்மளோட பியூரிஃபிகேஷனுக்காக நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு செயல்கள்லாம் செய்கிறோம். அதுலேருந்து நம்மளுக்கு கர்ம பலன் கிடைக்காது. அதுதான் சரிங்களா? ரொம்ப கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் பகவானை நம்ம பகவத்கீதை பாகவதம் மூலியமாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோன்னா, இப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நான் எப்படி பக்தி பண்ணாமல் இருக்க முடியும், இனிமையான பகவானுக்கு அப்படின்னு நம்மளுக்கு வந்துட்டு தோணணும். சரிங்களா? அப்போ தான் அது வந்துட்டு ஆத்மார்த்தமாக பண்ண முடியும். இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்கும், நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க கேட்காமலே 200% செய்வோம். அந்த மாதிரி பகவானுக்கு இன்னும் நிறைய பண்ணணும் நம்ம. சரியா? அப்போ மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிகளுக்கு வெவ்வேறு மருந்துகள் பரிந்துரைப்பது போல இது யார் மிகுந்த பட்டுதலால் பகவானை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கான பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்லவா? சட்டம் அல்ல அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த இதில் பகவானை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா கர்மகாண்டா போர்ஷன் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கான விதிமுறைகள் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ராதாகிருஷ்ணன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? 13 மாதாஜி. 13 வாசிச்சு கொடுங்க.
यञ्ज शिष्टाशिन सन्दो मुच्यन्ते सर्व किल्पिषैः पुञ्जते ते तौ अगं पापा ये பசந்தியாத்ம யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்போ நம்ம வந்து இப்போ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஃபுட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல நம்மளுக்கு பாபம் வராது, சரிங்களா? ஆனா புலனின்பத்திற்காக நம்ம தயாரிச்சு பகவானுக்குலாம் ஆஃபர் பண்ணாம நம்மளே எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அதுல பாபம் வரும். பாபம் அப்படின்னா ஒண்ணு நம்ம ஆஃபர் பண்ணாததே வந்து பெரிய தப்பு. ஏன்னா எல்லாமே பகவானோட கிரியேஷன்னால தான் நம்மளுக்கு அந்த ஒரு உணவே கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், தண்ணி நம்ம உருவாக்குனது கிடையாது, அந்த வெப்பம் நம்ம உருவாக்குனது கிடையாது, நிலம் நம்ம உருவாக்குனது கிடையாது, சீட்ல உள்ள உயிர், காற்று எதுவுமே நம்மளோட கிரியேஷன் கிடையாது. ஆல்ரெடி எல்லாமே பகவானால தேவர்களால இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நம்மளோட உருவாக்கம் இல்லை இல்லையா, நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஸோ நம்ம அதை வந்து என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும், அதுதான். ஸோ அந்த வகையில் இன்னொன்று இதில் வந்து பாபம் எப்படிலாம் வரும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விவசாயி நல்லா மெனக்கெட்டு உழைச்சி இது பயிர்கள்லாம் வளர வைக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க சேல்ஸ் பண்ண வரும்போது ரொம்ப விலை கம்மியாக எடுத்துப்பாங்க. நடக்கும், அது இப்பயுமே நடக்குது இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு இவ்வளோ வேதனைப்பட்டு நான் உழைச்ச உழைப்பு இவ்வளோ கம்மியான விலைக்கு போகுதே அப்படின்னு அவங்க வந்து அந்த வேதனை அதில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து அதிக விலையில விற்கிறாங்களே, அவங்களும் பாவம் தானே பண்றாங்க. கம்மி விலைக்கு ஒரு உண்மையான உழைப்பாளிகிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அதை அதிகப்படியான விலை விற்கும்போது அந்த இடத்துல கண்டிப்பா அவங்க அதர்மம் பண்றாங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த பாவமும் அதுல கலந்துருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்படி வந்து நம்ம குக் பண்ணும்போது சமைக்கும்போது இப்போ நம்மளுக்கு யார் மேலேயோ துவேஷம், சரியா? இன்லாஸ் வீட்லேயோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேலேயோ நம்மளுக்கு துவேஷம், திட்டிக்கிட்டே சமைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த கான்ஷியஸ்னஸ் அந்த ஃபுட்டில் போகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து நம்ம ஆஃபர் பண்ணாமல் நம்ம அதை எடுத்துக்கும் போது அதுவுமே தப்பு. ஏன்னா எல்லாமே நம்ம பகவான் கொடுத்தது தான், அதையும் நம்ம ஆஃபர் பண்ண பாபம் வந்து அதில் நிறைஞ்சிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி நம்ம வந்துட்டு காய்கறி எல்லாம் கழுவிட்டு சமைக்கிறோம், அதே மாதிரி கையெல்லாம் நல்லா கழுவிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி உணவை வந்து பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணும்போது அதில் உள்ள பாபங்கள் தொலையுது அப்படின்றது, சரிங்களா? எப்போ நம்ம காய்கறியெல்லாம் வாஷ் பண்ணணும், ஹேண்டை வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து குக் பண்ணணும், நம்ம கிச்சன் நீட்டாக வச்சுட்டு குக் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோமோ, கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அது மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் பாபம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும், சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போ பக்தர்கள் பாபங்கள் அற்றவர்கள், புலனுணர்ச்சி பாபகரமானது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பக்தர்கள் 3 முக்கிய யஜ்ஞங்கள் செய்கிறார்கள். ஜபம் கண்டிப்பாக பண்ணணும், நிவேதானம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரசாதமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது கர்ம யோகா, ஓகேங்களா? அப்போ செயல்களில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ப்ரிஸ்கிரைப் டியூட்டி என்னென்னா நாம ஜபம் பண்ணணும். கலியுகத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ரொம்ப ஈஸி. அந்த ப்ராசஸ் பண்ணாலும் நம்ம பகவானை அடைஞ்சிட முடியும்னு வேதத்தில் குறிப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம நிவேதனம் பண்ணிட்டு பிரசாதமாக எடுத்துக்கணும். இந்த 3 யஜ்ஞத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக செய்யணும். கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. பிரசாதம் வந்து 21 ஸ்லோகத்தில் பகவான் வந்துட்டு அழகாக சொல்லியிருப்பாங்க. பிரசாதம் எடுத்துக்க நம்மளோட மைண்ட் வந்து பியூரிஃபை ஆகும், சரிங்களா? பிரெயினில் உள்ள டிஷ்யூஸ்லாம் பியூரிஃபை ஆகும். அப்போ தான் நம்மளால் சாஸ்திர நாலேஜை நம்மளால் அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியும். பிரசாதம் எடுத்தால் தான் நம்மளுக்கு டிரான்சென்டல் நாலேஜ் உள்ளார போகும். அப்போ தான் நம்மளால் அதை என்ன பண்ண முடியும், உணர்ந்து செயல்படுத்த முடியும். அதனால் பிரசாதம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அதே மாதிரி நாம ஜபமும் ஸ்டார்டிங் பாயிண்ட் அவசியம் நம்ம பண்ணணும், சரிங்களா? மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஸ்லோகம் பார்த்துடலாம். பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யா தன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களிலும் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15 ஸ்லோகம் வாசிச்சு கொடுத்துருங்க பிரபுஜி. படிக்கிறேன் மாதாஜி. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாஷர சமுத்பவம்
தஸ்மாத் சர்வம் கதம் பிரம்ம நித்யயஞ்சே பிரதிஷ்டிதம். விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்கள் அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிடமிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த 2 ஸ்லோகத்துக்கான இந்த இதுதான் வந்துட்டு இது யாக சக்கரம் அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? யாக சக்கரம்ன்றது பார்க்கறது இதுதான். அப்போ உயிர்வாழிகள் நம்மளோட வாழ்வாதாரம் உணவு, உணவுக்கு தேவை மழை. சரிங்களா? மழை அப்புறம் பஞ்சபூதங்கள். அதெல்லாம் நம்மளுக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? யாகங்கள் நம்ம பண்ணணும். சரிங்களா? இது குறிப்பு இருக்கும். இப்போ மழைலாம் பெய்யலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? யாகங்கள் பண்ணணும். மழை பெய்யலைன்றதுக்காக யாகங்கள் பண்ணக்கூடாது. இயல்பாகவே நம்ம யாகங்கள் பண்ணணும். அந்த 14 சம்ஸ்காரங்களும் நம்ம பண்ணுறது, தேவர்களுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அந்த இப்போ சூரிய பகவானுக்கு, சூரிய தேவருக்கு நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி கோயில்லையும் சில யாகங்கள் அதெல்லாம் வந்துட்டு எப்பயுமே பண்ணுவாங்க, இயற்கையை திருப்தி பண்ணுறதுக்குன்னு. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வேதங்களில் இருக்கும், கர்மகாண்ட போர்ஷனில் இருக்கும். அப்போ யாகங்கள்லாம் செய்யணும். அப்போ விதிக்கப்பட்ட கடமைகள். சரிங்களா? இது எல்லாமே வேதங்கள்ல இருக்கு. நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள், யாகங்கள் இது எல்லாமே யார்கிட்டேருந்து வருது? நமக்கு பகவான் கிட்டேருந்து வருது. இதை இப்படி நம்ம பின்பக்கமும் போடலாம். பகவான் வேதங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வேதங்கள்ல நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை பேஸ் பண்ணி நம்ம யாகங்கள் செய்யணும். யாகங்கள்லாம் செய்யறதுனால தேவர்கள் திருப்தி பண்ணி நம்மளுக்கு என்ன பண்றாங்க? வாழ்வாதாரத்துக்கு தேவையான பஞ்சபூதங்களை, மழை இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுலேயே நம்மளுக்கு உணவு வருது. உணவை நம்ம சாப்பிட்டு நம்ம உயிர் வாழிகள் நம்ம வாழ்க்கை வாழ்றோம். அப்ப இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க இந்த உணவு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா பகவான், வேதம், விதிக்கப்பட்ட கடமைகள், தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால நமக்கு வளங்கள் கிடைக்குது. இவ்வளவு விஷயங்களும் நம்ம இதில் அடங்கியிருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம ஃபுட்டை எடுத்துக்கணும். இது எதுவுமே நம்ம உருவாக்குனது இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை திருப்திப்படுத்த நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். மழை, தானியங்கள், பஞ்சு புல் இதெல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். பிரசாதமாக எடுத்துக்கணும். சரிங்களா? சக்தி பகவானின் சேவையில் ஈடுபடுத்தல். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமும் அந்த எனர்ஜியை வந்து மறுபடியும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு பண்ணக்கூடாது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? பகவானை திருப்தி பண்ணணும். சரி, அப்போ நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு அனைத்து யாகங்களும் சிறந்தது சங்கீர்த்தன யாகமே அப்படின்றத சொல்லி நம்ம பகவான் நமக்கு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம 15th ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கறது. சரிங்களா? வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பைவச்ச பதித்தானம் பாவனி பஷ்யம் நம்ம அனந்த கோடி வசந்துக்கு ஜெய் ஸ்ல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும்.